Madam. Next train to airport is arriving on platform 1 in 3 minutes. Yeah, madam, please. ஆமா அது தெரியாம வச்சிருக்கோம் ஒரு ஸ்பேர் மாதிரி இது அனில் சார் Sir. that side அதான் இந்த போட்டோல வீடியோல வரணும் ரோஹித் sir. One more. Ready. Smile, please. Thank you so much, madam. Thank you. இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஒகேஷன் எக்விட்டாஸ் பேங்க்குக்கு. ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ரிஃபர்மேஷன் ஃபேர் அண்ட் டிரான்ஸ்பரண்ட்னு கோர் அப்ரோச்சில் நாங்கள் ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் நாங்கள் பண்ணிட்டுருக்கோம். அண்ட் இந்த டைமில் வந்து 1000 லைட்ஸ் மாதிரி ஒரு இம்பார்ட்டண்ட் லொக்கேஷனில் நாங்கள் ஸ்டெப் இன் பண்ணி அதை வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் லேண்ட்மார்க் பிளேஸாக இருக்கிற இடத்துல எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் பண்ணுறது எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு மனிதனுடைய ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீடு வந்து ஃபுட்டு, ஷெல்டர், க்ளோத், அதுக்கப்புறம் வர்றது வந்து கம்யூட்டிங்னுவாங்க அந்த காலத்தில், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. அப்புறம் போகிறது வந்து வியாபாரமாக இருந்தாலும் நான் வியாபாரமாக பர்சனலாக இருந்தாலும் நெக்ஸ்ட்டு வர்றது அதுக்கப்புறம் வர்றது வந்து சேவிங்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்டர்ட்வைன்டு ரிலேஷன்ஷிப் இருக்கிற ஒரு நேச்சருக்குள்ளே நாங்கள் உள்ளே வந்து இதெல்லாம் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு வேல்யூ சேஞ்சராக இருக்கும் அப்படின்னு நாங்கள் கண்டிப்பாக நம்புகிறோம். செகண்ட் ஃபேஸ் வந்து ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிக்கோங்க. ரெக்கார்ட் ஆகாது. செகண்ட் வந்து ஆஸ் அ பேங்க் நாங்கள் வந்து ஒரு சைடில் அண்டர் சர்வ்டு செக்மெண்ட்டுக்கு இன்டர்ஃபியரன்ஸ் ஆகுது. அண்டர் சர்வ்டு செக்மெண்ட்டுக்கு கூடுதலாக லோன் கொடுக்கும் ஒரு நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட வங்கி. என்ன, முதல் டைம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, முதல் டைம் வாழ்க்கையில் ஹோப்போடு உள்ளே வந்து நாம் எப்படி யாரை நம்மளை சப்போர்ட் பண்ணுவான்னு இருக்கிற டைமில் ஸ்டெப் இன் பண்ணி ஹெல்ப் பண்ணி இன்றைக்கி நிறைய பேர் மேலே வந்திருக்கா. வி வில் கண்டினியூ டு சப்போர்ட் த அண்டர் சர்வ்டில் நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறச்ச எங்களுக்கு வந்து டெபாசிட்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணுற எல்லா தரப்பு மக்களுக்கும் எங்களுடைய மிகப்பெரிய நன்றி. இந்த சப்போர்ட் எங்களுக்கு கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ரூபா டெபாசிட்டும் வந்து இட் இஸ் டிப்ளாய்டு டு த ரைட் செட் ஆஃப் சொசைட்டி. அப்படி சொன்னால் எப்படின்னா, நீங்கள் கொடுக்குறதுக்கு வந்து பெஸ்ட் ரேட் ஒரு சைடில், பெஸ்ட்டு சர்வீசஸ், நான் மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு ஒரு இஷ்யூ இல்லாத ஒரு வங்கி. ஸோ அந்த அளவுக்கு ஃபேர் அண்ட் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறனாங்க அந்த பைசாவை எடுத்து டிசர்விங் செக்ஷன்வாங்க. ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸாக இருக்கட்டும், ஒரு மைக்ரோ லேப்பாக இருக்கட்டும், சிறு தொழில் செய்யும் எல்லாருக்கும் சப்போர்ட் செய்து அவங்கள நம்மளை மேலே அவங்கள கொண்டு போகிறது தான் எங்களுடைய ஒரு எய்ம். ஸோ அது கண்டினியூஸாக போனோன்னா உங்களுடைய சப்போர்ட் ரெண்டு சைட்லேயும் வேணும். கண்டினியூ டு சப்போர்ட் அஸ். இது வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிற எல்லா ஆக்டிவிட்டிக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். டிஜிட்டல் சைடில் வி ஆர் ஒன் ஆஃப் த லீடிங் பேங்க். எங்களுடைய ப்ரீபெய்டு கார்டு இருக்குது, எங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் 7% இருக்குது, சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட்டில் பெஸ்ட் ஆஃப் தர் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் இருக்குது, டிஜிட்டலில் ப்ரீபெய்டு கார்டு இருக்குது. ஸோ நீங்கள் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தா இல்லாத ப்ராடக்ட்டே இப்போ கிடையாது. ஒரு கன்சியூமராக இருக்கட்டும், ஒரு இன்வெஸ்டராக இருக்கட்டும், ஒரு அதே மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், லோனாக இருக்கட்டும், இப்படி எல்லா செக்ஷனும் நாங்கள் வந்து பார்க்குறதே வந்து எப்படி மக்களுக்கு கூடுதல் சேவை செய்யலாம் அப்படிங்கிறது தான். இந்த சேவை நல்லா மேலே போனோன்னா உங்களுடைய சப்போர்ட் கண்டினியூஸாக வேணும். நீங்கள் எல்லோரும் கண்டினியூ டு சப்போர்ட் அஸ் அண்ட் வி வில் கீப் கிரியேட்டிங் அ பெட்டர் சொசைட்டி ஃபார் மேக்கிங் இட் இந்தியா a better place. Thank you all. சார், என்னென்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஃபினான்ஸ் பண்ணுறீங்க? எப்படி எவ்வளோ மினிமம் சார்ஜ் பண்ணுறீங்க?